வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தஞ்சை சமையலில் இன்னைக்கு அவன் இல்லாமல் பீஸா செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பீட்சா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு டோ ரெடி பண்ணிக்கலாம். நான் 200 கிராம் மைதா மாவு சலிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு, இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். அரை கப்பு தயிர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கணும். அவன் இல்லாமல் ஈஸ்ட் இல்லாமல் செய்ய போகிறோம். 200 கிராமுக்கு 125 ml தயிர் சரியாக இருக்குது. இப்போ இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த அளவு பிசைஞ்சுக்கணும். சாஃப்டாக கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இது 1 மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். ஒரு 1.25 மணி நேரம்னாலும் ஊறணும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். 1.25 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பீஸாவுக்கு மாவு ரெடி பண்ணி 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பீஸா ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த தட்டில் தான் வைக்க போகிறேன் பீஸா. அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். வச்சு தட்டில் நல்லா பரப்பி வச்சுக்கணும். நல்லா பரப்பி வச்சுட்டு இந்த ஓரத்தை இந்த 3 விரலையும் வச்சு இது பண்ணி விட்டுக்கணும். ப்ரெஸ் பண்ணிக்கணும் நல்லா. இப்போ முள்ளு கரண்டி வச்சு அங்கங்கே லேசாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும். இது ஏன்னா உப்பி வராமல் இருக்கிறதுக்காக. ரெண்டாவது காய்கறியெல்லாம் நல்லா சேர்ந்து வேகணும். ஹோம்மேடு டொமேட்டோ சாஸ் பண்ணியிருக்கேன், அதையும் இதை அப்ளை பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் போட்டு நல்லா பருத்தியாச்சு எங்கே பார்த்தாலும். இப்போ சீஸ் போட்டுக்கலாம். நான் வீட்டிலையே செஞ்ச சீஸ், மொசரல்லா சீஸு, இதையும் இப்போ தெரிவிக்கலாம். அதில் இப்போ சீஸும் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நான் 3 கலர் குடமிளகா எடுத்துருக்கேன், பாதி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாம் மேலே அதை வச்சுக்கலாம்.
குடமிளகாயும் வெங்காயமும் வச்சாச்சு. இப்போ மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் தூவிக்கலாம். காரத்துக்கு தேவையானதை தூவிக்கணும். கொஞ்சம் ஆரிகானோ பொடி தூவிக்கலாம். இது மேலே இன்னும் கொஞ்சம் சீஸை திருவிக்கலாம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சீஸு குடமிளகா எல்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் அவன் இல்லாமல் கடாயில் செய்கிறதுனால நம்ம கேக்குக்கு செஞ்ச மாதிரியே கல் உப்பு போட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் 10 நிமிஷத்துக்கு. இதை இப்போ எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். மூடி வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். அது இடையில பார்த்துக்கணும். நம்ம ஹையில் தான் இருக்கணும். குக்கர் மாதிரி இதில் கேக்கு மாதிரி ஸ்லோவில் இல்லை. 10 நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பீஸா உள்ளே வச்ச 15 நிமிஷம் ஆகுது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குது. ரெடி ஆயிடுச்சு. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். அவன் இல்லாமல் நம்ம கடாயிலே பீஸா செஞ்சாச்சு. சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு. இப்போ எடுத்துக்கலாம் வெளியில். பாருங்க, இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள் பீஸா. ஈஸியான மெத்தடு தான் இது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.